ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு த்ரீ ரோஸ் சேனல். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏற்கனவே நான் வந்து வாந்தி ஸ்டாப் ஆகிறதுக்கு நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து அது பாப்பாவுக்கு கொடுத்துட்டு என்னோடய பேபிக்கு வந்து சரியாயிடுச்சுன்னு சொன்னாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வந்து வறட்டு இருமல் பேபிக்கு வந்து இப்போ இந்த மழை காலத்தில் வந்து பெரியவங்க சின்னவங்க யாருக்குமே சரி லைட்டாக வந்து ஃபஸ்ட்டு ஜலதோஷம் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து வறட்டு இருமல் வர ஆரம்பிச்சிடும். ஜலதோஷத்தை கூட குழந்தைங்க வந்து கொஞ்சம் தாங்கிப்பாங்க. ஆனால் இந்த வறட்டு இருமல் வந்து பெரியவங்க சின்னவங்க யாரையுமே வந்து சாப்பிடவும் முடியாது, அவங்களால தூங்கவும் முடியாது. அதுக்கான ரெமெடி தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் என்னோடய பேபிக்கு கொடுத்துட்டு அந்த பேபிக்கு வந்து இருமல் நின்ன பிறகு தான் அந்த வீடியோ நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். நிறைய வாட்டி நான் கொடுத்துருக்கேன். அது என்னென்ன திங்ஸ் நம்ம வந்து இதில் இப்போ எடுத்துக்க போகிறோம் அப்படின்னா, ஏலக்காய் வந்து உங்கள்கிட்ட நிறையா இருந்துச்சுன்னா ஏலக்காய் வந்து பொடி பண்ணிவிட்டு அதை நீங்கள் தூள் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ஏலக்காய் பொடி வந்து வாங்கியிருக்கேன். ஏன்னா என்கிட்ட நிறையா அதை நான் அரைச்சி பார்த்தேன். எனக்கு குவான்டிட்டி நிறைய வரல. அதனால் நான் வந்து ஏலக்காய் பொடியும் தேன் வந்து உங்களுக்கு வந்து சுத்தமான தேன் கிடச்சிதுன்னா சுத்தமான தேன் வாங்கிக்கோங்க. நான் வந்து இப்போ டாபர் ஹனி அதுதான் என்கிட்ட இருந்துச்சு, நான் அதை யூஸ் பண்ணிக்கிறேன். அடுத்தது வந்து இதில் மிளகு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் 1 வயசு கீழே உள்ள குழந்தையா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து மிளகு ஆட் பண்ண தேவையில்ல. இந்த ஏலக்காய் பொடியும் தேனும் மட்டும் போதும். இப்போ இதில் வந்து பாருங்கள், நான் 2 பேபிக்கு வந்து நான் கொடுக்க போகிறேன். இந்த சின்ன ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இன்றைக்கி 3/4 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். இப்போ இதில் வந்து இப்போ நான் 1/2 ஸ்பூன் போட்டாச்சு, கூட கொஞ்சம் நான் எடுத்துக்கிறேன். நான் 2 பேபிக்கு நான் வந்து கொடுக்க போகிறேன். இந்த குவான்டிட்டியே வந்து அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்தது நான் எடுத்து வச்சுருக்கேன் அந்த 4 பெப்பர். 2 குழந்தை, ஒரு பாப்பாவுக்கு 8 வயசு ஆகுது, ஒரு பாப்பாவுக்கு 4 வயசு ஆகுது. எனக்கு 2 பேத்துக்கும் நான் வந்து சேர்த்து 4 பெப்பர் எடுத்திருக்கேன். அதை நீங்கள் வந்து அது கூட தேன் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேன் வந்து ரொம்ப கட்டியாக இருக்க மாதிரி கொடுத்தா கொஞ்சம் பெரிய பசங்கன்னா வந்து உருண்டையாக சாப்பிட்ருவாங்க. சின்ன பசங்கன்னா நம்ம கொஞ்சம் தண்ணி மாதிரி கொடுத்தா தான் அவங்க நாக்கில் தொட்டு வைக்க முடியும். அதனால் கொஞ்சம் தேன் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. பெப்பர் வந்து நீங்கள் 1 வயசு கீழே இருந்துச்சுன்னா பெப்பர் ஆட் பண்ணாதீங்க. நான் 2 பாப்பா வந்து 4 வயசு 8 வயசுனால நான் 4 பெப்பர் 2 பாப்பாவுக்கும் சேர்த்து எடுத்துக்கிட்டேன். இந்த ரெமெடி வந்து நான் வந்து யூஸ் பண்ணாமல் நான் உங்ககிட்ட சொல்லலை ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா வந்து நான் 8 இயர்ஸ் ஆகுது. பெரிய பாப்பாக்கும் சரி சின்ன பாப்பாக்கும் சரி நான் இது வரைக்கும் வந்து ஹாஸ்பிட்டல் அவ்வளோ கூப்பிட்டு போனதே கிடையாது. கை மருந்து கொடுத்து பார்ப்பேன். கை மருந்து அதுலேயும் சரியாகலாம் மட்டும்தான் கொண்டு போவேன். இந்த மருந்து ரொம்பவே சூப்பரான ஒரு ரெமெடிங்க. இது நான் வந்து என்னோடய பிள்ளைங்களுக்கு நான் கொடுத்துட்டு என்னோடய பசங்களுக்கு வந்து க்யூர் ஆன பிறகு தான் நான் உங்களுக்கு வந்து நான் இது வந்து சொல்கிறேன். உங்களுக்கும் இந்த டைமிங்கில் பசங்களுக்கு இப்போ மழை அப்புறம் வந்து பனிக்காலமும் சேர்ந்து இருக்கிறனால நிறைய பேபிக்கு பெரியவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வறட்டு இருமல் சளி ப்ராப்ளம் இருக்கும். நான் சளிக்கு வந்து நான் வந்து துளசி அப்புறம் வந்து கற்பூரவள்ளிலாம் போட்டு எப்படி செய்கிறது நான் ஒரு வீடியோ தனியாக நான் போட்டுறேன். இது வந்து வறட்டு இருமல் உடனே ஸ்டாப் ஆகிடுங்க. இது வந்து நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட பாப்பாவுக்கு வந்து அப்படி இருமல் ஸ்டாப் ஆகிடுச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இது வந்து கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை பார்த்துட்டு நிறைய பேர் இதை பார்த்து வந்து யூஸ் ஆவாங்க. இந்த மருந்து வந்து உங்களுக்கு ஒரு டைம் கொடுக்கும்போதே வந்து பெரியவங்களாலும் சரி சின்னவங்களும் சரி உங்களுக்கு வந்து இருமல் வந்து உடனே நிற்கும். நீங்கள் வந்து மறுபடியும் ஒரு டைம் கூட எடுத்துக்கலாம். பேபிக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இப்போ வரைக்கும் உங்களுக்கு பாப்பாவுக்கு இருமல் இருக்குது அப்படின்னா இது வந்து எந்த கெமிக்கலும் இல்லாத ஏலக்காவும் தேனும். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். இன்னொரு புது வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.